हालेलुया हालेलुया ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிரபு இயேசு மசீகே நாம में இந்த ஓய்வு நாளுக்கு உங்களை யாவரையும் அன்போடு வரவேற்கிறோம் இயேசு நாம के दिन में आप सभी लोगों का हम स्वागत करते हैं இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள் இந்த தினத்தை பரமேஸ்வர் யெகோவா ने बनाया है இதிலே களிகூந்து மகிழ கடவோம் என்ற வார்த்தை சொல்கிறது हम मगन होंगे और आनंदित होंगे शब्द लिखा गया है நம்முடைய கவலைகள் பாரங்கள் எல்லாவற்றையும் மறந்து हम अपने सारे दुखों को हमारे जो बोझों को भूल कर ஆண்டவரை ஆராதிக்கிற வேளையிலே परमेश्वर की जब हम आराधना करते हैं ஆண்டவர் நம்மத்தில் கடந்து வருவார் हमारे बीच में आते हैं அவர் எங்கே வருகிறாரோ जहां परमेश्वर आते हैं அங்கே சமாதானம் நதியை போல புரண்டு வரும் जो है नदी की समान बहा कराएगी துதியின் மத்தியில் வாசமாக இருக்கிறேன் என்று சொன்னவர் मैं निवास करने वाला हूं करके आपने कहा है இந்த நாளில் ஆண்டவரை ஒரு மனதோடு சந்தோஷமாய் துதிக்க போகிறோம் இஸ் இன் மீ हम एक जुट होकर एक मन के साथ परमेश्वर की स्तुति करेंगे परमेश्वर की उपासना जो करने वाले हैं उन्मयोडम जो है सच्चाई और आत्मा के साथ उन्हें उपासना करना उस तरह का समय आएगा समय अब आ चुका है तम्मै तुळुदु कोळ्गिरवर्गल जो कोई भी उसकी उपासना या धन्यवाद करते हैं इप्पडिप्पट्टवर्களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார் इस तरह से रहे ये परमेश्वर चाहते हैं அடுத்த வசனம் சொல்லு தேவன் ஆவியாய் இருக்கிறார் परमेश्वर आत्मा बनकर है அப்ப அவரை तुळुदु कोळ्ळும்போது जब परमेश्वर की हम उपासना या धन्यवाद करते हैं उन्मयोडा सच्चाई के साथ ஆவியோடும் தொழுது கொள்ளலாம் जब हम उसकी उपासना करना है நாம் அப்படி தொழுது கொள்வோம் हम उपासना करेंगे செபிக்க போகிறோம் प्रार्थना करने वाले அப்பா மீ நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் பிதா தேரா धन्यवाद करते हैं இந்த நாளில் உம்மை ஆராதிக்க परमेश्वर इस वक्त में तुम्हारी आराधना सुगन बलन जीवन का जीवन को दिया है इसलिए धन्यवाद एव्वो मरण विपत् कृपया इम्मट सभया कुटुम्बमाय देशते पाधुगात्तु वरुगिरे मक्क नंदी परमेश्वर आप कितने तो संकट विपत्ति क्लेश आने के बावजूद आपने करुणा दिखाकर हमें कलीशा को परिवार समेत बचाया धन्यवाद आत्मा इस दिन में हमारे पास आई है உம்முடைய ஆவியினால் நிரப்பு வீராக தம்மை ஆத்மா से भर देना வல்லமையால் நிரப்பு வீராக தம்மை சாமர்த்திய से भर देना வெள்ளத்தினால் நிரப்பு வீராக தம்மை பலத்தால் से भर देना எல்லா கண்ணீரை மாற்று வீராக சாரி ஆசுங்கோ बदल देना துக்கங்களை மாற்று வீராக யாதைகளை மாற்று வீராக போராட்டங்களை மாற்று வீராக வாங்க பயங்கள் மத்தியிலே வாங்க பா தொடக்கம் முதல் முடிவே பிரச்சனராக இருங்க பா लेकर अंत तक நாளிலங்களோடு பேசுங்க பா இந்த வக்தமே आप हमसे बात करना என்ன செய்யணும் சொல்லி इस दिन में भी हम आराधना करने के लिए आए हैं जब हम स्तुति करेंगे परमेश्वर की हमें छुटकारा मिलेगा हमें चंगाई मिलेगी और हमें शांति मिलेगी तो चाहे कोई भी परेशानी के साथ हो तो भी सारी परेशानी को दूर रखें हम एक सेकंड के लिए इस दिन में आराधना करेंगे परमेश्वर के नाम को ऊंचा करेंगे सो आइए ताली बजा के आनंद के साथ गीत को गाएंगे நீ கண்ட தினால் நான் ஜீவன் பெற்றேன் எங்கள் ஆதரவு
खुशियाँ मनाओ
भी हम दोनों हाथों को उठा के हम परमेश्वर की ओर देखेंगे और परमेश्वर जो भी आपकी विनती है परमेश्वर के पास पूछो, परमेश्वर के पास मांगो, वो सारी विनती को पूरा करेगा और तुम्हें चंगाई देगा और तुम्हें शांति देगा, सारी परेशानी से तुम्हें छुड़ा के तुम्हें परमेश्वर आशीष करेंगे। हम उसकी ओर देखेंगे और उसके नाम को ऊँचा करेंगे।
से हम पाते हैं छुटकारा, क्योंकि उस लहू में जो ताकत है उसे हम पाते हैं छुटकारा। वो तेरा लहू बड़ा कीमती है प्रभु, वो तेरा लहू बड़ा कीमती है, तेरा लहू बड़ा कीमती है प्रभु, तेरा लहू बड़ा कीमती है। वो तूने वो लहू बहाया है, सारी दुनिया को बचा कुछ मांगा हो, कभी तूने किसी से ना कुछ चाहा हो, कभी तूने किसी से ना कुछ मांगा हो, कभी तूने किसी से ना कुछ चाहा। वो तेरा लहू बड़ा कीमती है प्रभु, वो तेरा लहू बड़ा कीमती, तेरा लहू बड़ा कीमती है, क्योंकि उस लहू में जो ताकत है जिससे हम पाते हैं छुटकारा, वो क्योंकि उस लहू में जो ताकत है जिससे हम पाते हैं छुटकारा, प्रभु हो तेरा लहू बड़ा कीमती है, तेरा लहू बड़ा कीमती है प्रभु, हो तेरा लहू बड़ा कीमती है। हो तूने वो लहू को बहाया है, सारी दुनिया को बचा, सारी दुनिया को बचाया है। वो तेरा लहू बड़ा कीमती है प्रभु, वो तेरा लहू बड़ा कीमती है, वो तेरा लहू बड़ा कीमती है प्रभु, वो तेरा लहू बड़ा कीमती है। परमेश्वर इस वक्त में भी जो बच्चों ने आराधना किया है उन बच्चों का आशीष करना, उनके सारी बीमारी को, उनके सारी परेशानी को दूर करना, आपके घायलों से उनके सारी बीमारी को चंगा करना, और उनके सारी जो संकट से उनको बचा के उनको समाधान शांति और आपके प्रेम से, आपके जो शांति से उनके हृदय को भर देना, सारे दुखों को दूर करना, सारे आंसू को पोंछ के आए परमेश्वर, आप उनके साथ रह के हर एक दिन उनके हाथ को पकड़ के आप उनको चलाना, और अभी भी हमें प्रार्थना के और हमें चलाना, और वचन के द्वारा हमसे बात करना, बड़े बड़े काम को हमारी ज़िंदगी में करना। ये छोटी सी प्रार्थना को हम तुम्हारे हाथों में समर्पित करके प्रार्थना करते हैं हमारे अच्छे पिता, आमीन।
हम आंडवरे आराधित हम परमेश्वर की आराधना कर चुके हैं। आंडोडे प्रसन्नम परमेश्वर का प्रसन्न हमारे बीच में है। இப்ப ஒரு சில நிமிடங்கள் अब कुछ पल நாம் சேர்ந்து ஜெபிக்க போறோம் करने वाले हैं। इतने यो போராட்டங்க இந்த संघर्ष थे பாத்தீங்கன்னா அந்த கொரோனா வைரஸ் வீரியம் கூடிட்டே கொரோனா வைரஸ் की जो इफेक्ट इफेक्टिवनेस है पोटेंसी है वो बढ़ रहा है। உலகத்துக்கு 8 கோடி के மேல இன்ஃபெக்ட் ஆயிருக்காங்க। दुनिया में 8 करोड़ लोगों के ऊपर इन्फेक्टेड हुए हैं। 4 कोटि जनंगल हील आए हैं। 4 करोड़ लोग जो हैं उसमें से चंगे हो गए हैं। 45 लक्षम பேர் இறந்திருக்காங்க। 45 लोग जो हैं लैक्स में मर गए। நம்ம இந்தியால 3 லட்சத்துக்கு மேல இன்ஃபெக்ட் ஆயிருக்காங்க। हमारे भारत देश में 3 लाख के ऊपर लोग जो हैं इन्फेक्टेड हुए हैं। அதுல 1 லட்சத்துக்கு மேல நல்லா ஹீல் ஆகி போயிருக்காங்க। उसमें 1 लाख की जो संख्या है वो सही तरह से होकर वे चले गए। ஆண்டவருடைய கிருபையினால் परमेश्वर के अनुग्रह के कारण இதுவரைக்கும் 12000 பேர் समथिंग இறந்திருக்காங்க। अब तक 12000 लोगों को परमेश्वर ने रखा है। ஆண்டவர் நம் ஜெபத்தையெல்லாம் கேட்கிறார். परमेश्वर प्रार्थना को सुन ही रहे हैं। ஆனாலும் எவ்வளவு பெரிய இழப்பு அது. लेकिन कितना बड़ा लॉस है। மகாராஷ்டிரால 1 லட்சத்துக்கு மேல இன்ஃபெக்ட் ஆயிருக்காங்க। மகாராஷ்டிரா में केवल 1 लाख के ऊपर लोग जो है इन्फेक्टेड हुए हैं। ஆண்டவரிடத்தில் இந்த நாளை போராடி ஜெபிக்க போகிறோம். संघर्ष के लिए प्रार्थना करने वाले हैं। ஆண்டவரே இது ஒண்ணு இல்லாம போகட்டும். இந்த பிமாரி को नहीं के समान बदलना। புருஷனை இழந்து மனைவி இழந்து பிள்ளைகளை இழந்து कितने तो बच्चे जो है अपने पति को खोकर पत्नी को खोकर बच्चों को खोकर जो आंसू के साथ हैं அவர்கள் எல்லாம் ஆண்டவர் ஆட்சித்தை ஆசீர்வதிக்க முடியாது जो है सहत दे जो है उनकी सहायता करे उनकी दुख में उनके साथ लोग कार्य का छुपी के ना तो बहुत चीजों के लिए हमें प्रार्थना करना है। महाराष्ट्र में 3 महीने मला वरना अदनाल नोई वरा कुडा दिन जो और यहां महाराष्ट्र में 3 महीने से 3 महीना लगातार बारिश होगी उसके कारण और बीमारी को नहीं फैलना है। நம்மளுடைய border இந்தியா கு சைனா கு பதட்ட 20 நம்மள சோல்ஜர்ஸ் இருந்திருக்காங்க அதற்காக நாம் ஜெபிக்க போறோம். तो हमारे borders में जो भारत देश और चीन देश है उसके बीच में बहुत सारे डिस्प्यूट्स हैं उसके वजह से हमारे 20 जवान जो हैं वे मर चुके हैं। इकोनॉमिक क्राइसिस அது இல்லாம ஃபைனான்ஸ் இல்ல நல்ல டெவலப் பண்ணனும் ஜெபிக்க போறோம். और अभी इकोनॉमिक क्राइसिस आने वाला है तो उसे वो इस तरह की क्राइसिस में ना जाए और सब कुछ सही तरह से कवर होके वापस वो स्थिति अच्छे एक GDP आए इसलिए प्रार्थना करेंगे। अच्छे तरह करना और कलीसिया को खोलना है प्रार्थना करेंगे। ये सब चीजें परमेश्वर के हाथों में है। इन सब चीजों को की ओर पर इन सब चीजों को रख के उसकी ओर देखेंगे। ஒரு வார்த்தை उसके पहले एक शब्द को मैं हम पढ़ने वाले हैं। मत्ती 8 अधिकारम मत्ती 8वां अध्याय 14 15 14 जो सांस है वे ज्वर को ज्वर से बहुत पीड़ित है। इस बात को यीशु देखते हैं तुरंत यीशु क्या करते हैं 15वां वचन कहता है परमेश्वर ने जैसे अपने हाथ को उसके ऊपर रखा जबल ना पन्नल प्रार्थना ना की अवर अंद अम्मा कईये दा तोड़रा सिर्फ केवल उस माँ के हाथ को पकड़ते हैं उड़ने जुरम अवले विट्ट तुरंत उसका ज्वर जो है उसे छोड़कर दूर हो गया। अवल एलंदिरुकराल वह फिर से उठती है अवर्गलुक्कु पणिविडई सेदा और उनकी जो है सेवा में लगती है। इंस्टेंट हीलिंग जो होता है मिरेकल्स अवर उन्नो चोल्लला जेबिकेल उन्नो से परमेश्वर ने प्रार्थना नहीं किया परमेश्वर ने कुछ नहीं किया। येशु ने करम वल्लमय इल्लकरा परमेश्वर यीशु मसीह का हाथ जो है सामर्थ्यमय हाथ है नमकाक कायंगले ये हमारे लिए घायल को सहने वाली हाथ है। अरे निनेत नमक उलगतक कृपई थींगपा परमेश्वर आप इस करुणा को दिखाना दुनिया पर अंड पेदर मामी तोट्टव जिस तरह से पतरस की सांस को आपने छुआ உலகத்திலே கஷ்டப்படுகிறார்கள் அற்புதங்களை செய்த இன்றைக்கும் 2020 இந்த நாளில் ஆண்டவர் அற்புதங்களை செய்வதற்கு அவர் ஜீவன் உள்ளவராய் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார்.
इस 2020 में भी परमेश्वर सब कुछ करने के लिए सामर्थ्यमय है, जीवन के साथ है। परमेश्वर कहते हैं कि आज कल कभी ना बदलने वाले हैं। इस पर जो विश्वास करते हैं, मेरे साथ मिलकर घुटने में रहकर अपने हाथों को उठाकर एक मन के साथ प्रार्थना करेंगे। सभी लोग प्रार्थना करेंगे, धन्यवाद करते हैं। वक्त में तुम्हारे चरणों में हम आते हैं, तुम्हारे चरणों में हमारा प्रार्थना एक आप प्रार्थना से प्रसन्न हो प्रभु। சமூகத்துக்கு விரோதமாய் இருக்கிற எங்கள் பாவங்கள், அநியாயம், அக்கிரமங்கள், குறைகள், குற்றங்கள், மீறுதல்களை தயவாய் உதவி செய்து கழுவி சுத்திகரிக்கும்படியாக सम्मुख में एक कलंक के तौर में उसे कृपा करके क्षमा करना। क्रूस हमारे लहू यहाँ पर पड़े हैं। परमेश्वर तुम्हारे चरणों में हम अपने आप को दीन करते हैं। एक बार आप दुनिया को याद करना। कोरोना वायरस यीशु क्रिस्त नाम ओंमिल कोरोना वायरस नाम की जो क्रिया है मसीह के नाम में तुम्हारे घायल हुए हाथ को आगे बढ़ाना। रक्षी पी राग है दुनिया का उद्धार करना। रक्षी पी राग है आप लोगों का उद्धार करना। कोरोना वायरस क्रिमिंद रक्षी पी राग है कठोर कोरोना वायरस के जो क्रिया से आप लोगों को बचाना। वो नाडम समाधान खुशी के साथ जिए। विशेष इंडिया का विशेष रूप से भारत देश के लिए 34 crore जनंगल परमेश्वर 134 crore लोग जहां हैं। परमेश्वर ऐसे देश को परमेश्वर आपके घायल हुए हाथ को रखकर यूनियन टेरिटरीज का छुपिकरा हाथ इस भारत देश में उतरने के लिए मेलुम इन द नो स्प्रेड आगाद बड़के अप्पा परमेश्वर। और ये जो बीमारी ना फैले सी परमेश्वर एक बार आप दया करना। परमेश्वर तुम्हारी दया को एक बार प्रकट करना। हमारे अधर्मता को याद करोगे तो कोई भी तुम्हारे सामने टिक नहीं पाएगा प्रभु। परमेश्वर हमारी अधर्मता जो है वह बहुत बड़ी गंदे के समान है। तुम्हारी अनुग्रह और करुणा जो है वह हमें देखें। तमिलनाडु, दिल्ली, गुजरात, राजस्थान का परमेश्वर तमिलनाडु, दिल्ली, गुजरात, राजस्थान के लिए प्रार्थना करते हैं। 100,000+ इन्फेक्ट आए रखे यंगल महाराष्ट्र के कन्नों की पार गए जो इन्फेक्टेड पीपल है उन महाराष्ट्र डिस्ट्रिक्ट में खाकर झुबिक रहा। अंडवरे देश में मुंबई, ताना, पुणा, नवी मुंबई, अंडवरे रेड जोन आए रखे जनगले निन्नेव कुरुवी राग है। रेड जोन एरिया को आप याद करना प्रभु। परमेश्वर आपको बदलना है। हाथ को रख कर आप उन्हें चंगा करना प्रभु। आइसोलेशन एक बच्चे जो है फैमिली हुई है जो मृत्यु हुई उन परिवारों को बच्चों को आपसे सारे बच्चों को आप सुरक्षित हॉस्पिटल में काम करने वाले बच्चों को आप सुरक्षित रखना। எல்லையில் நடக்கிற இந்தியா, சைனா, அண்டபரே
இந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறார். பரமேஸ்வர் हमारे भारत देश की जो सीमाओं में होने वाली इंडिया और चीन देश के बीच में जो சமாதானத்தை கட்டளையிடுங்கப்பா. சாந்தி சண்டையை நாவியாக ஆண்டவரே உம்முடைய கரம் ஆண்டவரே இதில் ஒரு முடிவை உண்டாக்கும்படியாக ஜெபிக்கிறார். சமாதானத்தை ஆண்டவரே கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறார். ரெண்டு தேசங்களுக்கு நல்ல உறவுகள் வரும்படியாக ஜெபிக்கிறார். ஆண்டவரே 20 சோல்ஜர்ஸ் மேல ஆண்டவரே இறந்திருக்காங்க குடும்பத்தை ஆற்றி தேற்றுங்க உதவி செய்யுங்க எங்கள் தேசத்தை மகாராஷ்டிரா 3 மாசம் தேவையான மழையை கட்டளையிடுங்க மழை பெய்தோ அதுக்கு தேவையான அளவு மழை பெய்தா जहाँ कहीं भी बारिश की जरूरत है वहाँ जरूरत की बारिश हो रखकर हमें छुड़ाने के लिए प्रार्थना करते हैं कर्म अर्पुद पिता तुम्हारा हाथ जो है चमत्कार को करने वाला दुनिया में जितने कुछ कंट्रीज में आपने चर्च को खोल दिया हमारे भारत देश में सारे इलाकों में कलीसियाएं खुल जाए उमड़े शरीर रत्ताल में உதார்பாய आप कलीसिया को खोल के बदलना
और बहुत बड़ी संख्या में प्रजा के तौर पर परिशुद्धமான சபைகள் ஊழியங்கள் ஊழியக்காரர்கள் பெருகும்படியாக ஜெபிக்கிறார் நாமே பர்கர் சத்திய के प्रचार करने वाले सेवक सेवकीन जो है கலிசாயே बड़े प्रार्थना करते हैं ஊழிய சவாஜி வைராக்கிய சேனை விசுவாச சேனை பெருகும்படியாக ஜெபிக்கிறார் परमेश्वर வைராக் से भरे विश्वास से भरी जो सेना है वो बड़े சபை திறக்கும் போது जब கலிசா खुलेगी ஒரு எழுப்புதல் வரட்டும் அப்பா ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கட்டு குடும்பமா வர அதுக்கு குடும்பத்திலே ஒரு விட்டுதல் ஆய் परिवार में छुटकारा समाधान सुगा सुख நன்மை आशीर्वाद ரட்சிப்பு வரட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார் உம்முடைய கரமாண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தை விட்டதலையாக்கும்படியாக ஜெபிக்கிறார் ரைட் நா இப்போதே பாவம் சாபம் புள்ளி சூனியம் வியாதி பலவித கட்டுகள் இருக்கிற ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை விட்டதலை அடைவார்கள் எல்லா நோய்வாய்ப்பட்ட பிள்ளைகள் விட்டதலை ஆவார்களாக எல்லா கர்மத்தை கட்டுகள் அவிழ்க்கப்படுவதாக ஹல்லேலூயா விட்டுவிக்கிற ஆவியானவர் எல்லா அற்புதங்களை செய்துவிட்டபடியால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை இயேசு மசீகின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே ஜெபிதா ஆமென் ஆமென் இந்த நாளிலும் நாம் ஜெபித்திருக்கிறோம் இந்த நாளிலும் நாம் பிரார்த்தனாக்கியாய் ஆண்டவர் நம் ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார் இந்த நாளிலும் இடைவிடாமல் போராடி ஜெபிங்க ஆப் பிரார்த்தனா கீஜியேகா ஜெபத்தினால் முடியாத காரியம் ஒண்ணுமே கிடையாது காரியம் குச்சு நஹி ஆண்டவர் எந்த காரியத்துக்காக जो चीजों के लिए आप प्रार्थना करते हैं वह पूरा होने तक संघर्ष करके प्रार्थना करते हैं अगर वो जो चीज जो है वो ज्यादा भी होता है हमें प्रार्थना को नहीं छोड़ना है अपने विश्वास करके जब प्रार्थना करते हैं परमेश्वर न्याय को करने वाले परमेश्वर हमें न्याय करेंगे अपने परमेश्वर ने अपने कटोरे में नमक के लिए परमेश्वर जवाब देंगे तब तक धीरज के साथ विश्वास के साथ सोंद निराश न होकर प्रार्थना करके जीत को हासिल करेंगे आमें। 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 मेरे प्रिय परमेश्वर के लोगों ये जो है बहुत मुख्य एक समय है परमेश्वर की आराधना करके परमेश्वर के सम्मुख में हमने प्रार्थना की है இது ஒரு நல்ல நேரம் ये जो है बहुत एक अच्छा समय है கர்த்தருக்கென்று परमेश्वर के लिए दशमांगल காணிக்கை हमारे दशमांश और दान को நாம் செலுத்துகிற ஒரு நேரம் देने का एक समय है ஆகவே எல்லாரும் உற்சாகமாக तो इसीलिए सभी लोग उत्साहित होकर दशमांगल तुम्हारे दशमांश காணிக்கைகளை तुम्हारे दान जो है ஒருவேளை
अगर आप बाहर से जो देखना देख रहे हैं इस कलीसिया इस सेवा में उदविया अगर आप भी मिलकर हमारे साथ आप देना चाहेंगे अगर परमेश्वर उकसाते हैं तो आप अपने डोनेशंस और आपके जो दान है उसे आप बेच सकते हैं நிச்சயமாய் கர்த்தர் அதனுடைய பிரதிபலனை உங்களுக்கு தருவார் நிச்சயத் பரமேஸ்வர் உஸ்கே பிரதிஃபல் கோ துமே தேங்கே ஒரு காரியத்தை நல்ல புரிந்து கொள்ளுங்க பாத் கோ சீதர் சே சமஜனா ஹே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் பரமேஸ்வர் ஹமே ஆஷிஷ் கர்த்தே ஹே நல்ல புரிந்து கொள்ளுங்க இந்த பாத் கோ சமஜ் லீஜியே நமக்கு நல்ல எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறார் பரமேஸ்வர் ஹமே அச்சே ஆசீர்வாதம் கோ தேதே ஹே அப்படி நாம் அவரிடத்தில் வாங்கி கொள்ளுகிறோம் பரமேஸ்வர் சே ஹம் பா லேதே ஹே ஆனால் லேக்கின் அவருடைய வேலை உஸ்கா जो काम है उनका जो काम है अदिले उसमें नाम ये वड़ो कोड़ते रुक रहा हमने कितना दिया है इधर हम योजिके इसे हमें सोचना है अनादा मलिया वाले सोल्ला पटक कर मलाखी में कहा गया है येनुड़ी आहाल ये चिल मेरे भवन में आगार उंडा इरुकुम्बड़ी भंडार में भोजन हो इसलिए दशम बांगले ला तुम अपने दशमास खो தேவனுடைய பண்டக சாலைக்கு கொண்டு வா. பண்டார் மேலே ஆயியே. ஏன் அத சொன்னா? क्यों परमेश्वर ने कहा? அவருடைய ஆலயத்தில் परमेश्वर के मंदिर में ஆகாரம் இருக்கணும் உட்ப खाने को रहना चाहिए அவருடைய ஊழியம் उसकी सेवा அவருடைய ராஜ்யத்தின் வேலை उसके राज्य के काम தடையில்லாம நடக்கணும் बिना रुके रुकावट के चलना है அவரிடத்தில் நாம் வாங்குகிறோம் परमेश्वर से हम पाते हैं लेते हैं நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருங்கள் என்று வேதம் சொல்கிறது हमें शुक्रगुजार होकर रहना है இது நீங்க தான் யோசிங்க इस बात को हमें तुम्हें सोचना है उनमेले நாம் ஆண்டவரை நேசிக்கிற ஆளா இருந்தா यदि हम वाकई में परमेश्वर के ऊपर प्यार करने वाले रहेंगे அவருடைய வேலையில उसके काम में हम கொடுக்காம இருக்கவே மாட்டோம் उसके काम को हम दिए बिना नहीं रहेंगे இதுக்கு மேல நான் சொல்லணும் அவசியம் இல்லை उसके ऊपर हम कुछ कहने की जरूरत नहीं நீங்களே உங்க மனசாட்சியை தொட்டு பாருங்க आप अपने आप अपने आप को सोचिए ஆண்டவர் உங்களுக்கு எவ்வளவு परमेश्वर ने कितनी भलाई की है நீ ஆண்டவருக்கு நீ என்ன செய்ற परमेश्वर के लिए हमने क्या किया है யோசித்து பார் सोचेंगे योस्त सैल बढ़ेंगे सोचेंगे और काम करेंगे कतुंगले आशीर्वाद परमेश्वर तुम्हें आशीष करेंगे आमेन हो तेरी स्तुति और आराधना करता हूं मैं तुझसे ये प्रार्थना महिमा से तेरी तू इस जगह को बढ़े जो भी तू चाहे तू यहाँ पर कर हाले हाले लुया हाले लुया हाले लुया हाले हाले लुया हाले लुया हाले
मुझको छोड़ कोई प्रभु है ही नहीं। घुटने में टेको बस तेरे सामने, तू है मेरा प्रभु, तू मेरा पिता। हाले हाले लुया, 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 हाले लुया। எனக்கு அருமையானவர்களே, மேரே பிரிய பரமேஸ்வர் கே லோகோ, இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இஸ் தின் மே பீ ஹம் ஆப்சே முலாகாத் கர்னே மே பஹுத் குஷ் ஹோ ரஹே ஹேன். இந்த நாள் ஒரு விசேஷமான ஒரு நாள். ஆஜ் கா தின் ஜோ ஹே எக் பஹுத் விசேஷ் எக் தின் ஹே. இந்த நாளிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்வார். இஸ் தின் மே பீ பரமேஸ்வர் ஹமாரே பாஸ் ஹமாரி ஜிந்தகி மே மஹான் சீஸோங் கோ கரேங்கே. நாம் வீடுகளிலே கூடி கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். ஹம் அப்னே அப்னே கரோ மே மில்கர் பரமேஸ்வர் கி ஆராதனா கர் ரஹே ஹே. ஆண்டவர் சமூகத்திலே நம்முடைய விண்ணப்பங்களை நான் வைத்து கொண்டிருக்கிறோம். பரமேஸ்வர் கே சமூக மே ஹம்னே அப்னே விண்ணதியோங் கோ ரக்கா ஹே. இந்த நேரம் ஒரு முக்கியமான ஒரு நேரம். यह समय जो है एक बहुत महत्वपूर्ण समय है. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற ஒரு நேரம். பரமேஸ்வர் கே शब्द को सुनने का समय है. இந்த நாளிலே ஒரு விசேஷமான ஒரு செய்தியை நாம் கேட்க போகிறோம். இஸ் இன் மே हम एक विशेष तौर से संदेश को सुनने वाले हैं. எல்லோரும் வேத புத்தகத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். सभी लोगों को अपने अपने बाइबल उठा लीजिए. ஏனென்று சொன்னால், क्यों मैं कह रहा हूं, இது மிக மிக ஒரு அவசியமான ஒரு செய்தியா இருக்கிறது. ये जो संदेश है बहुत आवश्यक एक संदेश है. இந்த செய்தியினுடைய தலைப்பு என்னவென்றால், अब ये संदेश का जो जो हेडिंग जो है, टॉपिक का हेडिंग जो है, हैप्पी ब्लेस्ड एंड अ हेवनली होम, खुशी के साथ आशीर्वाद के साथ स्वर्गीय घर. இதுதான் இன்றைய செய்தியினுடைய தலைப்பு. तो ये जो है आज के संदेश का जो है ये एक टॉपिक है. சில வருடங்களுக்கு முன்பதாக, कुछ साल पहले, ஒரு பெரிய சபையிலே குடும்ப ஆசீர்வாத கூட்டத்திலே நான் இந்த செய்தியை நான் பகிர்ந்து கொண்டேன். तो कुछ सालों के पहले इस संदेश को एक बहुत बड़ी कलीसिया में मैंने दिया था. காலை மதியானம் என்ற ரெண்டு செஷன்லே ரெண்டு நாட்கள் வைத்திருந்தார்கள். तब उन्होंने दो दिन के लिए सुबह और शाम मीटिंग्स अरेंज किए थे. காலையிலே நான் இதை குறித்து நான் பிரசங்கித்து விட்டு, सुबह मैं इसके बारे में प्रचार करके, மதியான நேரத்திலே நான் கேள்விகளை கொண்டு வர வேண்டும், அதற்கு நான் பதில் சொல்லுவேன் என்று சொல்லியிருந்தேன். மேனே கஹா கி ஆப் துபஹர் கோ ஜோ ஹே ஆப் அப்னே பிரஷ்ன கோ லாயியேகா மே உஸ்கே லியே ஜவாப் தூங்கா. எனக்கு மிகுந்த ஆச்சரியமா இருந்தது. அப் இஸ் பாத் கோ லேகே மேன் பஹுத் ஹைரான் ஹோ கயா. ஏராளமான சகோதரிகள் சகோதரர்கள் அந்த அவருடைய கேள்விகளை கொண்டு வந்திருந்தார். தோ பஹுத் மேரே பாய் ஆர் பஹன் ஜோ ஹே வே ஆயே தே ஆர் வே அப்னே சவாலோ கோ லாயே தே. அவர்களுக்கெல்லாம் நான் எல்லா கேள்விகளுக்கும் இல்ல சில முக்கிய கேள்விகளுக்கு நான் தக்க பதிலை வேதத்திலிருந்து கொடுத்தேன். तो उनके सारे जवाबों का सारे सवालों का जवाब नहीं दे पाए, परंतु जो मुख्य रूप से जो सवाल थे उनका मैंने जवाब दिया. அது அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை கொண்டு வந்தது என்று சாட்சிகளை நான் கேட்டேன். तब उनके जीवन में ये जो है बहुत बड़ी आशीर्वादों को लाई है करके इस गवाहियों को मैंने सुना है. அதற்கு பிறகு பல சில ஆண்டுகளுக்கு பிறகு, उसके कुछ साल बाद, நான் சில இடங்களிலே இதை நான் பேசி இருக்கிறேன். तो मैंने कुछ जगह में इसका प्रचार किया है. நான் நேற்றுக்கு நான் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது, जब मैं कल प्रार्थना कर रहा था, என் உள்ளத்திலே இந்த செய்தி மிக முக்கியமானது, இந்த கடைசி காலத்துக்கு என்று
உணர்த்தப்பட்டதினால் இந்த வார்த்தை இந்த செய்தி எங்களோடு பகிர்ந்து கொள்ள சந்தேஷ் ஜோ ஹை பஹத் மஹத்வபூர்ண சந்தேஷ் ஹை ஔர் யே அந்திம் தினோ கே லியே பஹத் ஆப்கோ லாப் தேனே வாலி யே காரிய ஹை இஸ்லியே மை பாட் ரஹா ஹூன் இன்றைக்கு சத்ருவானவன் குடும்பங்களிலே கிரியை செய்ய அந்த குடும்பங்களை சிதைத்து போட நினைக்கிறான் ஆ சத்ரு ஜோ ஹை ஹமாரே பரிவாரோ கோ வஹ ஜோ ஹை பட்டானா சாதா ஹை உஸே குச்சல் தேனா சாதா ஹை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது பைபிள் மே லிகா கயா ஹை பிசாசினுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே शैतान के उन जालों को हम जानती ही है இன்றைக்கு குடும்பம் आज परिवार जो है எப்படி இருந்தால் किस तरह से रहेगा நான் சொன்னது போல मैंने जैसे कहा ஒரு ஹாப்பியான ஒரு மகிழ்ச்சியான குடும்பமாக இருக்க முடியும் तो एक खुशी से भरे आनंद से भरे परिवार के साथ रह सकते हैं ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்க முடியும் एक आशीर्वाद को पाए हुए परिवार के तौर में रह सकते हैं ஒரு பரலோகத்தை பூமியிலே அனுபவிக்கிற ஒரு குடும்பமாக இருக்க முடியும் स्वर्ग का पृथ्वी में अनुभव करने वाले एक परिवार के तौर में कैसे रह सकते हैं என்பது यह जो बात है மிக மிக முக்கியமான बहुत ही मुख्य है முதலாவது पहले நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் किस बात को जानना है தேவனுடைய ராஜ்யம் परमेश्वर का राज्य எந்த இந்த பூமியிலே வர வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து ஜெபம் சொல்லி கொடுத்தார் परमेश्वर இயேசு ने प्रार्थना सिखाई कि पृथ्वी में परमेश्वर के राज्य को आना है அந்த கர்த்தருடைய ஜெபம் லார்ட்ஸ் பிரேயர்ல अगर हम परमेश्वर की उस प्रार्थना में अगर देखेंगे அவர் இப்படி ஜெபம் சொல்லி கொடுத்தார் तो परमेश्वर ने इस तरह से कहा प्रार्थना के बारे में பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே हे स्वर्ग में रहने वाली हमारे पिता उसी तरह पृथ्वी में भी की जानी चाहिए அப்படித்தான் ஜெபிக்க வேண்டும் என்று இந்த தரசே பிரார்த்தனை करना है परमेश्वर ने कहा ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய ராஜ்யம் வர வேண்டும் हर एक प्रत्येक परमेश्वर के बच्चों के जीवन में इस राज्य को आना है இரண்டாவதாக दूसरी बात குடும்பத்திலே தேவனுடைய ராஜ்யம் இருக்க வேண்டும் तो परिवार में परमेश्वर के राज्य को रहना है நீங்கள் தேவனுடைய ராஜ்யம் என்றால் நாம் பல விஷயங்களை நாம் அறிந்திருந்தாலும் परमेश्वर के राज्य के பத்தி हमने बहुत चीजों को जाना है தேவனுடைய ராஜ்யத்தின் முக்கியமான content and the infrastructure and the mulumai enna endru vedathil sollapattirukkirathu to yahan par parmeshwar ke rajya ke prati va purnata jo hai jo bharpurnata hai wo kya hai bible mein likha gaya hai adai na mudhalavadu solli vittu usse pehle main kahunga naan idanudi aalamana seidhikul kadandu poga pogren uske baad main iski gehrai se bhare sandesh mein jaunga agave gavanamai ovvoru vasanangaliyum neengal aaraindhu paarthu neengal satyathai arindhu kolla vendum pehle sare vachan ko jo main aapke paas rakhna chahunga usse आप ध्यान से सुनिए रोमर 14वां अधिकार चले रोमियो के 14वां अध्याय में 17वां वचनम சொல்லுகிறது 14वां அதிகாரம் 17वां वचनम சொல்லுகிறது 14वां अध्याय 17वां पद हमसे कहता है தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல यहां लिखा गया है परमेश्वर का राज्य सिर्फ खाना और पीने में नहीं அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாய் இருக்கிறது तो धार्मिकता न्याय और जो है समाधान पवित्र की आत्मा से उत्पन्न होने वाले उस खुशी से होती है इधर மூன்று காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. தீன் சீசோ கே பாரே மே லிகா கயா ஹை. இதுதான் முழு பரலோக ராஜ்யத்தினுடைய அந்த கண்டென்ட் முழுமை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தப் இஸ் பாத் கோ ஹமே ஜானனா ஹை கி யே ஜோ தீன் வாதே ஹை தீனோ மில்கர் பரமேஸ்வர் கே ராஜ்ய கி பரபூர்த்தாய் கோ பர்த்தி ஹை. அப்படியானால் தப் ஐசே ஹை ஒரு குடும்பம் எக் பரிவார் கோ இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரு குடும்பம் இயேசு மசீஹ் கோ கிரஹண் கர்னே வாலே எக் பரிவார் கோ குடும்பம் என்றால் பரிவார் யானி கணவன் இருக்கிறார் ஹா பர் பத்தி ஹை மனைவி இருக்கறாங்க ஹா பத்னி ஹை பிள்ளைகள் இருக்கறாங்க ஹா பச்சே ஹை இது இவ்வளவு சேர்ந்ததுதான் யே जो मिलके ही एक परिवार होता है अब इस परिवार में कार्यங்கள் तीन चीजें निरंतरமாக हमेशा के लिए நித்தியமாக अनंत काल के लिए இந்த பூமியிலே इस पृथ्वी में ஆளுகை செய்யப்பட்டதா ஆளுகை செய்யப்பட வேண்டும் तो इन तीनों बातों को इस पृथ्वी में उसे विराजमान करना है राजनीति करनी है அதுதான் தேவனுடைய சித்தம் ये परमेश्वर की इच्छा है அது என்ன वो क्या है ஒன்று पहला அது நீதி धार्मिकता जो है தேவனுடைய நீதி परमेश्वर की जो धार्मिकता या परमेश्वर का जो चले
குடும்பத்திலே பரிவார ஒரு சந்தோஷமான குஷி ஆசீர்வாத பரலோக குடும்பம் என்று சொல்லப்பட வேண்டுமானால் ஸ்வர்கிய பரிவார தேவ நீதி இருக்கு பரமேஸ்வர் தார்மிகதா நிறைய சொல்ல முடியும் சில காரியங்களை சொல்லி ஆழமாய் சில விஷயங்களை கொஞ்சம் சொல்ல விரும்புகிறேன் ஒரு கஹராய் மேன் குச் சீசோ கோ பதானா சாஹுங்கா முழுமையா இந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் சொல்லி முடிக்க முடியாது மேன் பூரி தரஹ சே அப்னி சந்தேஷ் கோ கம்ப்ளீட் நஹி கர் பாவுங்கா நான் அடுத்த வாரத்தில் இது தொடர்ந்து சொல்லவும் விரும்புகிறேன் அகலே ஹஃப்தே இஸ்கே பாரே மேன் லகாதார் பதானா சாஹுங்கா கடைசி நாட்களிலே ஏன் கியூங்கி அந்திம் தினோ மேன் குடும்பங்கள் பரிவார் ஜோ மிக முக்கியமானது முக்கிய ரூப் அந்த குடும்பம் ஓ பரிவார் ஜோ தேவன் தேவ சித்தத்தின்படியான குடும்பமாக இருக்க வேண்டும் பரமேஸ்வர் கி இச்சா கோ கர்னே வாலே பரிவார் கே தோர் மே உன்னே ரஹனா தேவனுடைய ராஜ்யத்தை உள்ளடக்கிய ஒரு குடும்பமாக இருக்க வேண்டும் பரமேஸ்வர் கே ராஜ்ய கோ அப்னே அந்தர் லியே ஹுவே ஏக் பரிவார் கோ பன் கே ரஹனா அதுலே குடும்பத்தில் உள்ள மூன்று அந்த நம்ம மூன்று பகுதி கணவன் மனைவி பிள்ளைகள் மூன்று பேரும் அக்கறை செலுத்த வேண்டும் அப்ப இஸ்மே பதி பத்னி பச்சோ கோ தீனோ கோ இஸ்மே தியான் தேனா ஹே அப்ப ஒன்னு பஹலி பார் நீதி நியாயம் இது நல்லா புரிந்து கொள்ளுங்க இரண்டாவதாக சமாதானம் சாந்தி குடும்பத்திலே பரிவார் மே நான் சொன்னது போல மேனே ஜோ கஹா ஹே ஏதோ கொஞ்ச நேரம் சமாதானம் குச் சமய கே லியே ஒரு வார சமாதானம் ஏக் ஹஃப்தே கே லியே இரண்டு நாட்கள் சமாதானம் தோ தின் கே லியே சாந்தி நஹி தேவன் கொடுப்பது எல்லாமே நித்தியமானது பரமேஸ்வர் ஜோ ஹமே தேதே ஹே வோ ஹமேஷா கே லியே ஹோதா ஹே ஏனென்றால் நம் பழைய சிருஷ்டிகள் அல்ல ஹம் புரானே சிருஷ்டி நஹி விழுந்து போன ஆதாமுடைய சந்ததி அல்ல கிரே ஹுயே ஆத்மா ஆதாம் கி உஸ் சந்தான் மே நஹி ஆதே உயிர்ப்பிக்கிற ஆவியாய் இருக்கிற கிறிஸ்துவின் சந்ததியாய் நாம் இருக்கிறோம் ஜீவன் கோ தேனே வா जिलाने वाली उस आत्मा को लिए हुए जो मसीह की आत्मा मसीह उसके பரமேஸ்வர் கே பச்சே ஜிஸ் பரிவார் மே ஹே வோ பரிவார் ஒவ்வொரு நாளும் சமாதானமாக இருந்துதான் ஆக வேண்டும் ஹர் ஏக் தின் உன்னே சாந்தி கே சாத் ரஹனா ஹி ஹே அப்ப சமாதானம் குடும்பத்திலே இல்லை என்றால் யதி ஹம் கஹதே ஹே கி சாந்தி ஹமாரே பரிவார் மே நஹி எங்கேயோ நாம் சில தவறுகள் அங்கே இருக்கிறது என்பதை நாம் அறிந்து அதை சரி செய்துதான் ஆக வேண்டும் கஹீ நா கஹீ ஹம் குச் கல்தி கர் ரஹே ஹே இஸ் கல்தி கோ ஹமே சுதார் பொதுவான பரமேஸ்வர் கே பிரதி ஜோ நியாய் பி ஹே நம்முடைய வாழ்க்கையிலே ஹமாரே ஜிந்தகி மே இந்த சுயநீதி இருக்க கூடாது ஹமாரே குத் கி தார்மிகதா உலக நீதியின்படி நாம் குடும்பம் இருக்க கூடாது துனியா கி ரீதி தார்மிக ஹோகர் நஹி ஜீனா ஹே உலக அறிவு மனுஷனுடைய அந்த நீதி இருக்க கூடாது துனியா கே பிரதி ஜோ தார்மிகதா ஹே வோ நஹி ரஹனா சாஹியே நமக்கு இருக்க வேண்டியது ஹமாரே பாஸ் கிஸே ரஹனா தேவனுடைய நீதி பரமேஸ்வர் கி தார்மிகதா வேதத்தின்படி இருக்கிற நீதி பரமேஸ்வர் கி வச்சன் கே அனுசார் ஜோ தார்மிகதா அதுதான் நம்முடைய அதுதான் குடும்பத்திலே ஒரு பெரிய பரலோக பாக்கியத்தை கொண்டு வரக்கூடியதாய் இருக்கும் ஹமாரி பரிவார் மே பஹத் படி பாக்கிய கோ லே ஜாதி ஹே அகலி பாத் இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கவில்லை என்று இயேசு யோவான்லே சொல்லி இருக்கிறார் தோ யஹான் பர் இயேசு நே யோஹன்னா மே கஹா ஹே கி துனியா மே ஜிஸ் தரிஸ்தி சே சமாதான் மில்தி ஹே உஸ் தரிஸ் மே நஹி தூங்கா அப்படினா என்ன அர்த்தம் அப்ப இஸ்கா மத்லப் கியா ஹே ஒரு சினிமாவுக்கு போகிறார் அபி சமஜ் லீஜியே ஏக் சினிமா கே லே ஜாதா ஹே சினிமா ஜப் தேக்தா ஹே அவனுக்கு ஒரு 3 மணி நேரம் ஒரு சமாதானம் சந்தோஷம் இருக்கும் 3 ghanta வோ khushi ko liye hue kho shanti ke sath rehta hai தண்ணி அடிக்கிறான் அகர் கோய் தாரு பீட்டா அவனுக்கு கொஞ்ச நேரம் அந்த போதை தெளிய மட்டும் அவனுக்கு அந்த சந்தோஷம் சமாதானம் இருக்கும் ஜப் தக் வோ நஷா உத்தர் நஹி ஜாதா தப் தக் வோ khushi aur shanti ke sath rehta hai இன்னைக்கு நிறைய குடும்பங்களிலே ஆஜ் பஹத் பரிவார் மே சமாதானம் ஒரு கொஞ்ச நேரம் வந்து போவது போல தான் இருக்குது குச் சமய மே khushi raati hai kuch samay mein nikal jati hai அது தேவனுடைய ராஜ்யத்தை கொண்டுள்ள ஒரு குடும்பம் அல்ல ये जो है परमेश्वर के राज्य को लिए हुए नहीं அப்படியானால் तब ऐसे हो சமாதானம் சாந்தி அடுத்து பரமேஸ்வர் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக் கொள்வீர்கள் ஆனந்த் தூர் தக் என்னுடைய சந்தோஷத்தை உங்களுக்கு தருகிறேன்
चाहा कि मैं अपनी खुशी को तुम्हें दे रहा हूं। संतोषम यीशु मसीह की जो शांति और समाधानम यीशु मसीह का जो आनंद और सिलुवेले संपत्ति मणिनंद नीति यीशु मसीह का जो क्रूस में जो खरीदा हुआ जो धार्मिकता है वो किस तरह की है इस बात की कल्पना करना है। वह बातों को परिवार में नहीं आवश्यक रहना है। अब आवश्यक रहना है वेदम सल कारणங்களை சொல்லுகிறது बाइबल अभी ये आवश्यक नहीं अगर ये चीजें नहीं है तो बाइबल कहती है कुछ चीजें तो पहली बात नरिये भी नाम उलग மனிதர்களை போல் நினைக்கிறோம் कुछ लोग हम हमेशा दुनिया के इंसान की तरह सोचते हैं நம்முடைய வாழ்க்கையில हमारी जिंदगी में परिवार में பணம் பொருள் இருந்தால் पैसा और जब वस्तु रहेगी நமக்கு இந்த மூன்றும் கிடைத்து விடும் என்று நினைக்கிறோம் हम सोचते हैं कि ये तीनों बातें हमें मिल जाएगी அதற்கு நான் ஒரே ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் இஸ்கே லே மை एक वचन पढ़ता हूं நீதிமொழிகள் 17 அதிகாரம் நீதிவசன 17 அத்தியாயம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிற वहां पर क्या लिखा गया है அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது वहां पर क्या लिखा गया है சண்டையோடு கூடிய झगड़े के साथ வீடு நிறைந்த घर जो है கொழுமையான பதார்த்தங்களை பார்க்கிலும் झगड़े को लिए हुए घर जहां पर बहुत बहुमूल्य वस्तु है उससे अधिक அமரிக்கையோடு சாப்பிடும் வெறும் துணிக்கையே நலம் என்று எழுதப்பட்டிருக்கிறது यहां पर लिखा गया है शांति और सुकून के साथ जो छोटा रोटी का टुकड़ा खाना अच्छा है நல்ல புரிந்து கொள்ள வேண்டும் இந்த बात को हमें समझना है அதாவது சண்டையோடு கூடிய வீடு நிறைந்த கொழுமையான அப்படியானால் மிகவும் ஒரு ரொம்ப நல்ல நல்ல மட்டன் மற்றும் சிறந்த உணவு ராஜ உணவு तो यहाँ लिखा गया है झगड़े के साथ अच्छी भरपूर तरह से भंडार में रहने वाली खाने के यानी अच्छी तरह के जो मांस को खाना या चिकन खाना या ऐसे बहुत सारी चीजें जो होती है ये सब रहकर खाने से अच्छा संतोषम समाधान तोड़ कूड़िये वेरुम तुनिक्कये नलम एन्राल उर साधारण उणवु नल्लदु एन्रु एळुदप्पट्टिरुक्कु यहाँ लिखा गया है खुशी और शांति को लिए हुए रोटी के टुकड़े खाना भला है यानी एक साधारण खाने को खाना यहाँ पर क्या लिखा गया है வீடு நிறைந்த घर भरे हुए घर वार्ते வந்திருக்கிறது यहाँ पर घर का शब्द उपयोग किया गया है मेरे प्रिय लोगों अपो வீடு வந்து घर जो है இந்த பெரிய நல்ல பதார்த்தங்களினால் ஒரு ஆசீர்வாதத்தை அது வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியமான குடும்பம் அல்ல अगर हमारे घर में वस्तु है या खाने के लिए बहुत सारी चीजें हैं तो इससे हमारा घर जो है बहुत अच्छा खुश है नहीं இன்னும் நிறைய காரியங்களை நாம் படிக்க முடியும் और बहुत चीजों को हम पढ़ सकते हैं நம்முடைய வீடு வந்து हमारे घर को இன்னும் நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்கிறதினாலே நாம் நம்முடைய வீடு வந்து ஒரு பரலோக குடும்பமாக மாறிவிட முடியும் हमारा घर में बहुत आशीर्वाद आ चुके हैं इस वजह से हम स्वर्गीय परिवार नहीं बन सकते हैं இங்க சொல்லப்பட்டிருக்கிறது क्या लिखा गया है வீட்ல எல்லா ஆசீர்வாதமும் இருக்க வேண்டும் घर में हर प्रकार के आशीर्वाद को रहना है ஆனால் लेकिन சமாதானம் சாந்தி சந்தோஷம் இல்லாமல் के बिना எவ்வளவு ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் चाहे कितनी भी आशीर्वाद रहे அது தேவனுடைய சித்தத்தின்படி ஆனந்த குடும்பம் அல்ல அது இச்சா கி अनुसार नहीं அது தேவனுடைய ராஜ்யத்தை கொண்ட ஒரு குடும்பமாக இருக்க முடியாது परमेश्वर के राज्य को लिए वे नहीं रह सकता இது நல்ல நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த बात को अच्छी तरह से समझना நிறைய வசனங்களை நான் சொல்ல முடியும் ஒரு வசனம் கூட நான் बता सकता हूं அப்ப இன்னொரு வசனத்தை நான் சொல்லுகிறேன் ஒரு வசனம் கூட நான் कहना चाहूंगा அது ரொம்ப முக்கியமானது இது बहुत मुख्य है பாருங்கள் देखिएगा 20 நீதிமொழிகள் 22 லே நீதி வசன 22வது அத்தியாயம் திரளான ஐஸ்வரியத்தை பார்க்கிலும் लिखा गया है बहुत बड़े धन दौलत से अच्छा नरकीर्तिये तेरिंद होल्ला पड़ तक्कदा इरुकिरदे तो अच्छी जो चाल चलन जो है वह उस बात को हम चुनना है उसे चुनना है वेल्लीय पार्किलम सोना और चांदी से उत्तम दयये नलम दया करना भला है अब इदला एन्नते काटिगिरदे ये सब क्या दिखाती है हमें நல்ல பொருள் ஐஸ்வரியம் அதெல்லாம் இருந்துதா அதுதான் குடும்பத்தின் பெரிய சந்தோஷம் சமாதானத்தை கொண்டு வரும் என்று தவறாக நினைத்து விட கூடாது हमें गलत तरीके से नहीं सोचना है कि सिर्फ केवल परिवार में वस्तु रहेगी बहुमूल्य चीजें रखेंगे तो उससे खुशी मिल जाएगी नहीं ये नहीं அது அந்த அப்படி
அப்படிப்பட்ட குடும்பம் இஸ் தரஹ கா ஜோ பரிவார் ஹை அது தேவனுடைய சித்தத்தின்படியான குடும்பம் அல்ல யே பரமேஸ்வர் கி இச்சா கோ லியே ஹுவே நஹி அப்படியானால் யதி இஸ் தரஹ சே நம்முடைய வாழ்க்கையிலே ஹமாரி ஜிந்தகி மே ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஏ குஷி கே சாத் ஆசீர்வாதமான ஆசீர்வாத் கே சாத் ஒரு குடும்பத்தை குடும்பம் ஏக் பரிவார் எப்படி இருக்க வேண்டும் கு கிஸ் தரஹ சே ரஹனா அது ரொம்ப முக்கியமானது யே பஹுத் முக்கிய ஹை அந்த நீதிமொழிகள் 24 ஆம் அதிகாரத்திலே நீதி வசன் 24வது அத்தியாயம் வீடானது घर जो ஞானத்தினால் கட்டப்பட்டு वह बुद्धि से बंधा जाकर विवेகத்தினால் நிலைநிறுத்தப்படும் वह चतुराई के कारण டிக்தா ஹே அறிவினாலே அறைகளின் அருமையான இனிமையான சகலவித பொருள்களும் நிறைந்திருக்கும் समझ और बुद्धि के वजह से बहुत बहुमूल्य चीजों से वह घर भरा होगा तब ऐसे ஒரு சந்தோஷமான खुशी के साथ ஒரு சமாதானமான आनंद के साथ समाधान के साथ ஆசீர்வாதமான ஆசிஷ்யத் குடும்பத்தை பரிவார் எது உருவாக்குகிறது கா பனாத்தி ஹே வீடு ஞானத்தினால் கட்டப்படுகிறது புத்தி ஜோ ஹே புத்தி சே ஞான சே கர் பன்தா ஹே இது நல்ல புரிஞ்சுக்கணும் தப் இஸ் பாத் கோ ஹமே சமஜனா ஹே நல்ல புரிஞ்சுக்கணும் சமஜ லீஜியே ஞானமாய் புத்திமான் ஹோகர் குடும்பத்தை பரிவார் கோ அவு கணவன் மனைவி பிள்ளைகள் கொண்டு போக பற்றுக்கொள்ள வேண்டும் पति पत्नी बच्चों को ले जाने के लिए सीखना है विवेकम उसके बाद चतुराई அடுத்து अगली बार அறிவு समझ இவைகளினால் நம்முடைய வீடு ஆசீர்வாதமாய் நிரம்பி இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது तीनों बातों को रख के हमारा घर जो है आशीर्वाद से भर कर चलेगा இப்போ अभी குடும்பத்தில் परिवार में இந்த ஞானம் अब ये बुद्धि இது இந்த அறிவு ये समझ இந்த விவேகம் ये जो चतुराई जो है இதை குறித்து வேதம் என்ன சொல்கிறது इसके बारे में बाइबल क्या कहती है நல்ல புரிந்து अच्छी तरह से समझो தீமோத்தி 2 दूसरे अध्याय में அங்கே குடும்பத்திலே वहां पर परिवार में முக்கியமானவர்கள் கணவனும் மனைவியும் ரூப் से पति और पत्नी है கணவனும் மனைவியும் தான் अब ये पत्नी और पति जो है குடும்பத்திலே ये जो परिवार है முக்கியமானவர்கள் बहुत मुख्य है கணவனும் மனைவியும் अब ये पति और पत्नी அவர்கள் இந்த குடும்பத்தை எப்படி ஞானத்தோடு अब इस परिवार को कितनी बुद्धि के साथ எப்படி விவேகத்தோடு कितनी चतुराई के साथ எப்படி அதை அறிவோடு कितनी समझदारी के साथ கொண்டு போகிறார்களோ जैसे चलाते हैं அந்த அடிப்படையில் தான் उसके गुनियात में குடும்பம் परिवार சமாதானம் खुशी சந்தோஷம் ஆனந்த் தேவ நீதி परमेश्वर की धर्मता நிறைந்த குடும்பமாய் இருக்கும் भरे हुए रहेंगे அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று இதற்கு क्या करना है வேதத்திலே பைபிள் में நிறைய விஷயங்களை बहुत सारी चीजों को வேதம் சொல்கிறது பைபிள் हमसे कहती है இதை நீ வீட்ல படித்துக் கொள்ளுங்கள் आप इसे घर में पढ़ लीजिए 1 தீமோத்தேயு 2 அதிகாரம் एक तीमोथी के दूसरे अध्याय में 8 வரைக்கும் நீங்கள் படிக்க வேண்டும் 8வே பத் से 11வே பத் तक घर पे படிங்க 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 1 பத்ரஸ் 3ஆம் அதிகாரத்திலிருந்து 7ஆம் வசனம் வரைக்கும் படிக்க வேண்டும் பைபிள் से 7வே பத் तक படியே எபேசியர் 5ஆம் அதிகாரம் எபேசியம் 5வே அத்தியாயம் 21லிருந்து 33 வரைக்கும் படிக்க வேண்டும் 21வே அத்தியாய பத் से 33வே பத் तक படியே 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 1 கொரிந்தியர் 11வது அத்தியாயம் 3ஆம் வசனத்திலிருந்து 11ஆம் வசனம் வரைக்கும் படிக்க வேண்டும் तीसरे वचन से लेकर 11வது பத் तक படணும் 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 1 கொரிந்தியர் 7வது அத்தியாயம் 2ஆம் வசனத்திலிருந்து दूसरे பத் से 17ஆம் வசனம் வரைக்கும் இருக்கிறது 7வது பத் तक हमें है படணும் இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது क्या लिखा गया है இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது क्या लिखा गया है ஒரு கணவனும் மனைவியும் पति और पत्नी को எப்படி குடும்பத்தில் நடந்து கொள்ள வேண்டும் किस तरह से व्यवहार करना है परिवार में எப்படி ஞானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் किस तरह से समझदारी के साथ चलना है எப்படி விவேகத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் किस तरह से புத்திமான் और चतुराई के साथ चलना है तब उस परिवार को சமாதானத்தினாலும் खुशी के साथ சந்தோஷத்தினாலும் आनंद के साथ நீதி நிறைந்த குடும்பமாகவும் धार्मिकता की धार्मिकता को लिए हुए परिवार के तौर में பரலோகம் நிறைந்த பரலோகமான குடும்பமாகவும் एक छोटे से स्वर्ग के अनुसार குடும்பத்தை மாற்றி விட முடியும் हम उसे बदल सकते हैं அதைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு इसी बात को यहां कहते हैं அதற்கு முதலாவதாக उसके पहले நீங்க நல்லா புரிந்து கொள்ளுங்க समझना है இன்றைக்கு சில காரியங்களை சொல்றேன் आज कुछ चीजों को कहूंगा நீங்கள் இத நல்லா கேட்டுக்கங்க இந்த வார்த்தை கொஞ்சம் समझ लीजिए கொஞ்சம் மெதுவாகவே சொல்ல விரும்புகிறேன் நான் இது बहुत अच्छा ही सिस्ट करना चाहूंगा அடுத்த வாரத்திலே இதுல தொடர்ச்சியை இஸ்கி லகாதார் நாம் பார்த்து கண்டினியூஷன் இந்த சொன்ன அந்த அதிகாரங்களை படிச்சு மேனே ஜோ அத்தியாய் बताया है सब படிங்க ஞானத்தோடு குடும்பத்தை நடத்துற குடும்பம் எல்லாம் ஜோ சத்துராய் के साथ बुद्धि के साथ अपने परिवार को चलाएंगे இப்படிப்பட்ட பரலோகமான ஒரு குடும்பமாக மாற்றி விடப்பட முடியும் இஸ்கி ஸ்வர்கீய परिवार के तौर में बदल सकते हैं अब कणवनुடைய பார்ட் என்ன अब पति का
काम क्या है, மனைவியினுடைய பாட் என்ன, அப்ப पत्नी का भाग क्या, அவர்கள் எப்படி குடும்பத்தில் நடந்து கொள்ள வேண்டும், அப்ப உங்களுக்கு किस तरह से चलना, இது ரொம்ப முக்கியமானது, ये जो है बहुत मुख्य है। நிறைய சாட்ச் நிறைய காரியங்களை நான் கேட்டிருக்கிறேன், तो बहुत चीजों को मैंने सुना है, நிறைய நிறைய குடும்பங்களை நான் பார்த்திருக்கிறேன், बहुत परिवारों को मैंने देखा है, நிறைய குடும்பங்களுக்கு நான் ஆலோசனை சொல்லி இருக்கிறேன், परिवारों के लिए मैंने युक्ति कही है, ஆண்டவர் என்னையும் கொண்டு परमेश्वर मुझे अनेक பிரிந்து போன குடும்பங்களை சேர்த்து வைத்திருக்கிறார், परमेश्वर ने बटे हुए परिवारों को इकट्ठा किया है, जोड़ के रखा है। என கர்மியானவர்களே, मेरे प्रिय परमेश्वर के लोगों, கிறிஸ்தவ குடும்பங்களிலே, पहले मसीही परिवारों में இந்த ஒரு பேட்டர்ன், ये जो तरीका जो है, வேதம் சொல்லுகிற பேட்டர்ன், ये जो बाइबल की कही गई जो ढंग जो है, फॉलो பண்ணுனா தான், इसे जब इसके पीछे चलेंगे, என கர்மியானவர்களே, मेरे प्रिय लोगों, குடும்பம், परिवार இந்த ஆசீர்வாதத்துக்குள் வர முடியும், இந்த ஆசீர்வாத के अंदर आ सकता है, நான் சில காரியங்களை சொல்லுகிறேன், நான் कुछ चीजों को कहना चाहूंगा, நல்ல கவனமாய் கேளுங்க, बहुत अच्छे से सुनिए, நல்ல கவனமாய் கேளுங்க, अच्छे से सुनिएगा, பாருங்கள் இந்த 1 தீமோத்தி 2 அதிகாரத்தில், पहले தீமோத்தி 2 அதிகாயம் 8 வசனத்திலிருந்து 8வே பத்தி, அன்றியும் புருஷர்கள், ஹே புருஷ, அவங்க எப்படி இருக்கணும், உன்ன கேச்சே ரேனா, கோபமும் தர்க்கமும் இல்லாமல், गुस्से और क्रोध के बिना, பரிசுத்தமான கைகளை உயர்த்தி, अपने पवित्र हाथों को उठाकर, எல்லா இடங்களிலேயும், हर एक जगह में, ஜெபம் பண்ண வேண்டும் என்று, प्रार्थना करना है, விரும்புகிறேன், मैं चाहता हूं, நல்லா புரிந்து கொள்ளுங்க, ध्यान से समझो, கோபமும், गुस्सा, தர்க்கமும், और बेवजह की बहस, இல்லாதவர்களாய், किए बिना, அந்த அந்த கை பரிசுத்த கைகளை உயர்த்தி, वे अपने पवित्र हाथ உட்டாகர், அவர்கள் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும், प्रार्थना करने वाले उन्हें बनना है, இந்த கோபமும் தர்க்கமும், अब ये गुस्सा और बहस जो यदि கொண்டு வந்து விடுகிறது, अब इस क्या लाती है, இது நீதிமொழிகள் நாம் படிக்கும் பொழுது, இந்த बात को नीति वचन में जब पढ़ते हैं, நீதிமொழிகள் 15 அதிகாரத்தில், नीति वचन 15 अध्याय में ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, சுந்தர தரிகே से कहा गया है, அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, वहां पर क्या कहा गया है, 15 அதிகாரம் 18 வசனத்தில், 18வது அத்தியாய 18வது பத में, கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், जो गुस्से वाला है वो झगड़े को लाता है, नीडिय सांदम उल्ल बनो, लेकिन जो बहुत धीरज को लिए हुए हैं, संडे अमर्तुगरा, उस झगड़े को बुझाने की कोशिश करता है, तब ஒரு புருஷனுடைய பகுதி என்ன, अब एक पति या पुरुष का काम क्या है, கோபத்தை சாந்த குணத்தினால் அமர்த்த, அந்த சண்டையை அமர்த்துவது மிக முக்கியமானது, उस झगड़े को उस जगह में कम करना या उसे नहीं के समान सुलझाना, इधर ரொம்ப முக்கியமானது, ये जो बात है बहुत मुख्य है, इधर ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும், हमें ध्यान देना है, அப்படி கவனம் செலுத்தும் பொழுது, जब हम ध्यान देते हैं, குடும்பத்திலே, परिवार में, இந்த தெய்வீக சமாதானம், ये दैविक தெய்வீக சந்தோஷம், दैविक खुशी, दैविक நீதி, दैविक जो धार्मिकता है, ये प्रकट होगी, அடுத்தது, अगली बात, அங்கே 1 தீமோத்தி 2 அதிகாரத்திலே, 1 தீமோத்தி के दूसरे अध्याय में 9வது வசனம் என்ன சொல்கிறது, நவா பத் क्या कहता है, स्त्रीகளும், हे स्त्री, இது மனைவிமார்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, पत्नी को देखकर कहते हैं, அவர்கள் மயிரை பின்னுதலினாலாவது, वे अपने बालों को सवारने से, பொன்னிலாவது முத்தினாலும் முத்துக்களினாலும் வெளியேற பெற்ற வஸ்திரத்தினால் தங்களை அலங்கரியாமல், वे बहुमूल्य प्रेशियस स्टोन्स जो है यानी गहना या फिर बहुत तरह के रंग बिरंगे कपड़े पहनकर अपने आप को सजाए बिना, தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவன் என்று சொல்லிக்கொள்ளுகிற அழுவதற்கு ஏற்ற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரிகளினாலும் தங்களை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். तो अच्छी तरह से कपड़ों को बहकर अपनी गवाही को बचाकर और बुद्धि से तेलिंद बुद्धि सही प्रकार की बुद्धि जो है देव भक्ति परमेश्वर के प्रति भक्ति हो भक्ति भय मानकर नरक्रियेगल और अच्छे क्रियाएं इन चीजों से तंगले अलंकरित कोल्ला बैंडम अपने आप को सुंदर ठहराए इधर और प्रश्न है अब इसमें एक परेशानी है इधर और परिये प्रश्न है इसमें क्या परेशानी है तंगले इन द कार्यंगलीनाल अलंकरित कोल्ला अब इन चीजों को रख के अपने आप को सुंदर करना இதை குறித்து ஒன்னு பேதுருல சொல்லி இருக்கிறார் அப்ப இஸ்கே பாரே மே एक पत्रस में परमेश्वर ने कहा है இங்க பவுல் எழுதி இருக்கிறார் यहां பவுலஸ் ने लिखा है அங்கே வந்து பேதுரு எழுதி இருக்கிறார் वहां पर पत्रस ने लिखा है இதுல அதையும் நான் கொஞ்சம் வாசிக்கணும் அப்ப उसे भी हम पढ़ेंगे जरा கொஞ்சம் மெதுவா போனாதான் இது உங்களுக்கு நல்லா விளங்கும் अब इसको मैं एक से एक के आराम से समझाऊंगा सब समझ में आएगा ஒன்னு பேதுரு 3 அதிகாரத்திலே एक पत्रस तीसरे अध्याय में பாருங்க 3 வசனம் சொல்கிறது तीसरा पद कहता है மயிரை பின்னி பொன்னாபன் அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்துக் கொள்ளுதலாகிய
புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல் அப்படின்னு போட்டு லிக்கா கே அப்படி பாலோ கோ அச்சே சே சவார் கே பகனோ கோ பகன் கே பகமூல்ய கப்டோ கோ பகன் கே அப்படி ஜோ பாரி ரூப் கி உஸ் சுந்தர்தா கோ சே அப்படி ஆப் கோ சுந்தர் பனாயே பினா இதை வைத்து இசே ரக்கே சில சில தவறாகவும் சில வியாக்கியானங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது அப்ப இசே ரக்கே குச்சு லோக் கியா கேதே ஹேன் கலத் தரிக்கே சே உபாய் தேதே ஹேன் அப்படி அப்படியானால் நாம் விலையும் இந்த வஸ்திரம் தரிக்க கூடாது பொண்ணு முத்துக்கள் இதெல்லாம் அலங்கரிக்க செய்யக்கூடாது அதெல்லாம் புலம்ப புறம்பான அலங்காரம் என்று அது சொல்லி விடுவார் பஹத் லோக் கேதே ஹேன் கி இஸ் தர சே பஹமூல்ய கப்டோ கோ நஹீ பஹன்னா ஹே யா கஹனோ கோ நஹீ பஹன்னா ஹே யா ஃபிர் அச்சே தர சே சுந்தர் அப்னே ஆப் கோ பால் சவார் கே ரக்னா ஹே யே கலத் ஹேன் கர்கே பஹத் லோக் கேதே ஹேன் ஆனால் அது எதற்கு சொல்லி இருக்கிறார் என்பதை யே சீஸோ கோ இந்த மூல பாஷையிலே தங்களை அதனால் அலங்கரித்துக் கொள்ள வேண்டாம் இது வேண் அலங்கரியாமல் என்பதை மூல பாஷையில் அப்படி போடவில்லை தப் அகர் ஹம் இசி பாத் கோ எபிரேய பாஷையில் அப்படி கிடையாது एगर इब्रा इब्रानियों के लैंग्वेज में यदि हिब्रू लैंग्वेज में जो ओरिजिनल स्क्रिप्ट लिखा है उसे देखेंगे அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குது उसे जब देखेंगे இவைகளை விட இவைகள் சிறந்தது என்று அப்படி சொல்லியிருக்கு यहां पर क्या लिखा गया है कि उससे अधिक அலங்கரியாமல் அலங்கரியாமல் போட்டுட்டு கமா போட்டு அது வந்து இன்னோண்டினால் உன்னை அலங்கரித்துக் கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது तो यहां लिखा गया है कि आप इन चीजों को रख के केवल सुंदर बनाए बिना बल्कि आप जो कही गई बातें हैं इन बातों को रखे अपने आप को सुंदर ரக்னா அசலர் இந்த இந்த வசனத்தோட ফুল ஸ்டாப் போய்ட்டதனால தவறாய் மாறி விடுகிறது ஆபீஸ் வசன் கே சாத ஃபுல் ஸ்டாப் கீழ உள்ளதை கண்டினியூஸ் படிச்சாதான் அது என்ன சொல்ல வருகிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும் நீச்சே ஜோ லிக்கா ஹை வசன் உசே படेंगे தப் சமஜ் மே ஆயேகா கி க்யூ லிக்கா ஹை கீழ வருகிறேன் அப் நீச்சே ஆயேங்கே இப்படி அலங்கரியாமல் அப் இஸ் தரஹ சே சுந்தர் கியே பினா இப்போ 1 தீமோத்தி 2 அதிகாரம் இந்த 11 வசனத்தை படிப்போம் அப் 1 தீமோத்தி 2 அத்தியாய 11 பத் படेंगे ஸ்திரீ ஆனவள் ஏக் ஸ்திரீ ஜோ ஹை இப்படி அலங்கரி இந்த புறம்பான அலங்காரத்தினால் அலங்கரியாமல் அப் यहां पर लिखा गया इस तरह की बाहरी रूप की सुंदरता से अपने आप को सुंदर किए बिना இந்த தகுதியான வஸ்திரத்தினால் நாணத்தினாலும் இதெல்லாம் சொல்லி இருக்கிற இதெல்லாம் இதனால தன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார் यहां पर लिखा गया है कि योग्य कपड़ों को पहनकर बुद्धि के साथ भय भक्ति के साथ अपने काल चलनों में सही चलकर सुंदर बनाने का कहा இதுதான் சிறந்தது अब यहां पर वही बात को कहा गया जो मैंने कहा தங்களை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் अब यहां लिखा गया है किन बातों को रख के अपने आप को सुंदर बनाना है அதனால பேதுருலந்து சொல்லிட்டு அப்புறம் இங்க தீமோத்திக்கு போலாம் பேத்ரஸ் में जो लिखा गया है उसे पढ़ेंगे उसके बाद हम தீமோத்தி में जाएंगे 1 தீமோத்தி 3 அதிகாரம் அந்த 4 வசனம் என்ன சொல்லுகிறது 1 தீமோத்தி 2 அத்தியாய 4 பத் क्या कहता है அழியாத அலங்கரிப்பா இருக்கிற சாந்தமும் तो यहां पर लिखा गया है न मिटने वाले उस जो அமைதலும் உள்ள ஆவி அமைதல் உள்ள ஆவியாகிய சாந்த் ஆர் நம்ர உஸ் ஆத்மா இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே மன் மே ஜோ குண் சிபா ஹுவா ஹே உங்களுக்கு அலங்காரமா இருக்க கடவது तो ये तुम्हारे लिए सुंदरता बने அப்படினா என்ன मतलब क्या है பொன்னால உயர்ந்த வஸ்திரத்தினால உங்களை அலங்கரிப்பதை விட क्या लिखा गया है कि सोने बहुमूल्य चीजों से अपने आप को सुंदर बनाने से अच्छा எதனால் உங்களை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் तुम्हें अपने आप को किसको रख के ढकना है या किसको रख के அழியாத அலங்கரிப்பு இதுதான் यहां पर लिखा गया ये जो सुंदरता जो मिलती அது அழிந்து போகிற ஒரு அலங்கரிப்பு आप जो बाहरी रूप से आप पहनते हो वो बाहर मिट जाता है हम எவ்வளவு மேக்கப் பண்ணாலும் चाहे कितना भी மேக்கப் கர் லோ அது அழிஞ்சு போய்டும் மறைஞ்சு போய்டும் जल्दी मिट जाएगा जल्दी निकल जाता है அதனால அந்த அலங்கரிப்பை விட तब ये सुंदरता को छोड़ அழியாத அலங்கரிப்பாக சாந்தம் அமைதல் ஆவி இருதயத்தில் மறைந்திருக்கிற இந்த குணம் तो ये जो है ऐसी आत्मा को लिए हुए ऐसी नम्र हृदय को लिए हुए हमें रहना है அப்ப இந்த அலங்கரிப்பு தான் அப்ப ஏ ஜோ சுந்தரதா ஜோ ஹே அந்த 4 வசனத்தில் படிக்கும் பொழுது சௌதே அத்தியாயமே ஜெ படுத்தி அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது இஸ் பிரஷியஸ் பிஃபோர் காட் பிஃபோர் காட் சைட் ஏ பரமேஸ்வர் கே நஜரியே மே பஹத் பஹமூல்ய ஹே நல்லா புரிந்து கொள்ளுங்கள் ध्यान से समझ लीजिएगा அடுத்து கீழ என்ன சொல்லுது क्या नीचे लिखा गया है இப்படி பூர்வத்தில் தேவனுடைய தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரிகளும் तब इसी प्रकार हमारे जो पूर्वज जो पवित्र स्त्रियां हैं वे भी தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்துக் கொண்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது लिखा गया है वे अपनी पत्नी जो पति के लिए अधीन होकर
वे अपने आप को सुंदर बनाए अपो यदि और स्त्री के लिए एक अलंकारम अब स्त्रियों के लिए क्या सुंदरता है उन्मयान देवनुடைய பார்வையில் வெளியேற பெற்ற அலங்காரம் என்று எதை சொல்கிறது परमेश्वर बहुमूल्य चीज या सुंदर चीज बाइबल क्या कहती है परमेश्वर क्या कहते हैं சாந்தம் அமைதல் உள்ள ஆவி சாந்தி और हमारे मन में जो छिपी हुई गुण जो है नीति मुड़ी इसी बात को नीति वचन गुणशालियान स्त्री कंडपिडिपवन यार लिखा गया है कि जो गुण के साथ स्त्री है उसे कौन ढूंढ निकाल सकता है विलई मदिप्पु अदु विलैयेरपट्टदु एन्नु एळुदप्पट्टिरुक्कु लिखा गया है उसका जो कीमत है बहुत बहुमूल्य है अब நல்ல புரிந்து கொள்ளுங்க तब ध्यान से समझ लीजिए குடும்பம் சமாதானம் சந்தோஷம் மகிழ்ச்சியா இருக்க வேண்டுமானால் அது एक परिवार को खुशी समाधान के साथ रहना और है கணமன் एक पति को पार्टले கரெக்ட்டா இருக்க अपने भाग में जब सही से है அவன் முயற்சி எடுத்து செய்ய வேண்டும் सही से रहने के लिए भाग लेना மனைவி पत्नी को தன்னுடைய பார்ட்ல अपने भाग में கரெக்ட்டா செய்ய வேண்டும் सही से करना है பாருங்கள் देखिए இங்க சொல்லப்பட்டிருக்கிறது लिखा गया है पूर्व காலத்தில் பரிசுத்த ஸ்திரிகளும் लिखा गया है कि पति के लिए अधीन होकर चलना जो है ये एक सुंदरता है करके लिखा गया है நல்ல புரிந்து கொள்ளுங்கள் यहाँ पर अच्छी बात को समझ लीजिए நல்ல கவனமா இதை புரிந்து கொள்ள வேண்டும் इस बात को हमें समझना है பாருங்கள் இன்னும் 1 தீமோத்தியில நீங்க பாருங்க उसके बाद 1 தீமோத்தி में देखेंगे 2 ஆம் அதிகாரத்தில் दूसरे अध्याय में 11 ஆம் வசனம் சொல்கிறது 11 ஆம் பத கேட்டா है நீங்க பாருங்க எதை அலங்காரமா எடுத்து கொள்ள வேண்டும் 10 ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு 10 ஆம் பத में गया है அடுத்தது 11 ஆம் வசனத்திலே 11 ஆம் பத में स्त्री ஆனவள் हे स्त्री को எல்லாவற்றிலும் हर चीज में அடக்கமுள்ளவளாய் இருந்து उससे सही அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவள் वह जो है नम्र शांति के साथ वो शांत रहे இது ரொம்ப முக்கியம் ये मुख्य है ஒரு குடும்பத்துல சமாதானமும் சந்தோஷமும் வர வேண்டுமானால் அந்த परिवार में खुशी और शांति को आना है சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்க வேண்டுமானால் यदि वो चाहते हैं कि मुझे कोई झगड़ा किए बिना रहना ஒரு அமைதலோடு கற்றுக்கொள்ளுகிற ஒரு மனப்பான்மை பெண்களுக்கு இருக்க வேண்டும் हर चीज को नम्रता के साथ या फिर शांत रहकर सीखने की आदत होनी चाहिए इस बात को परमेश्वर ने लिखा है வேதம் எழுதப்பட்டால் ये बाइबल में कुछ लिखते हैं அது கொஞ்சம் கடினமாக वो चाहे हमें मुश्किल हो सकता है क्यों परमेश्वर ने लिखा नाम है இந்த பரலோக பாக்கியத்தை இந்த சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக எழுதி வச்சிருக்கிறார் இஸ்லி लिख के रखा है कि क्योंकि हमें उस स्वर्ग भाग्य को पाके खुशी के साथ जीना है அடுத்து 12 ஆம் வசனம் சொல்கிறார் 12 ஆம் பத कहा गया है உபதேசம் பண்ணவும் உபதேஷ் करने के लिए புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் और पति के ऊपर अधिकार करने स्त्री ஆனவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை मैं उसको यह बात नहीं कर देता அவள் அமைதலா இருக்க வேண்டும் उसे शांत रहना है நான் சொல்லல इसे मैं नहीं कहता கருமையானவர்களே मेरे प्रिय परमेश्वर के लोगों இதனால குடும்பங்களில பல பிரச்சனைகள் உண்டாகிறது इस वजह से बहुत घरों में परेशानी आती है புருஷனுக்கு உபதேசம் பண்ண கூடாது पति को उपदेश नहीं करना है நல்ல புரிந்து கொள்ளுங்க ध्यान से समझ लीजिए புருஷன் மேல் அதிகாரம் செலுத்த கூடாது पति के ऊपर अधिकार नहीं करना है அது அது தேவனிடத்திலிருந்து அந்த உத்தரவு உனக்கு கொடுக்கப்படவில்லை परमेश्वर के द्वारा ये जो अधिकार जो अधिकार नहीं दिया गया அது கீழ ஏன்னு சொல்றார் क्यों ऐसे लिखा गया என்னத்தினாலேனில் क्योंकि 13 ஆம் வசனம் சொல்றார் பேர 13 முதலாவது ஆதாம் உருவாக்கப்பட்டான் पहले जो है आदम बनाया गया பின்பு ஏவாள் உருவாக்கப்பட்டான் बाद में हव्वा को परमेश्वर ने बनाया அந்த சரித்திரம் अब उस इतिहास को सब जानते मेलुं, हैं आदम मंजिकपड़विल्लै आदम जो आदम मंजिकपड़विल्लै आदम फसा नहीं स्त्री ஆனவளை மஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டாள் स्त्री जो है पहले फस गई और जो है बात को टालने के लिए आगे बढ़ी அதனால தான் इस वजह से நீ புருஷன் மேல் அதிகாரம் செலுத்த கூடாது இஸ் वजह से तुम्हें पति के ऊपर अधिकार नहीं करना என்ன நடந்தது अब क्या हुआ स्त्री ஆனவள் பழத்தை புசிச்சு उसने स्त्री ने अब उस फल को खाकर தன் புருஷனையும் அந்த பழத்தை புசிக்க வைத்து விட்டாள் उसने अपने पति को भी उस फल को खाने के लिए रख दिया எவ்வளவு பெரிய விஷயம் अब ये जो है कितना मुख्य विषय है எவ்வளவு பெரிய விஷயம் अब ये कितनी बड़ी विषय है இது நல்ல புரிந்து கொள்ள வேண்டும் இந்த बात को समझना है இத புரிஞ்சிட்டேனா इसे जब समझते हैं நான் ரொம்ப தெளிவாய் குடும்பம் கரெக்ட்டா போக வேண்டும்
अब एक परिवार को सही दिशा में जाना चाहिए ऐसे रहकर भी सही समझ के साथ विश्वास विश्वास और प्रेम में यदि पवित्रता में वो टिके रहे पिछले उसके बालक जन्म से तो उससे वह बचती है तब यहाँ पर सुंदर तरीके से परमेश्वर ने लिखा है अगली बार और एक चीज को कहकर आज मैं समाप्त करूंगा और बहुत सारी चीजें हैं पति का भी बहुत सारा भाग है उससे मैं अगले हफ्ते कहूंगा आज मैं एक चीज कहना चाहूंगा पति के ऊपर अधिकार नहीं करना है अगर इस बात को समझेंगे परिवार में தன்னுடைய தனக்கென்று இருக்கிற பாட்டுகளில் கரெக்டா செயல்படும் பொழுது अपनी जो भाग है उसे सही से जब करेंगे कुटुंब वाळ्कै परिवार जो जीवन परलोकम निरैंद वाळ्कैया मारुम स्वर्गीय जीवन रहेगा अंगे संडे इरुक्काद झगड़े नहीं अंगे संतोषम इरुक्कुम वहां खुशी अंगे समाधानम इरुक्कुम समाधान रहेगा अंगे आशीर्वादम इरुक्कुम आशीर्वाद रहेगा ஒரு காரியத்தை ஆண்டவர் தெளிவா சொன்னார் परमेश्वर ने कहा எந்த குடும்பத்திலே जिस परिवार में संतोषமும் समाधानமும் நீதியும் இருக்கிறதோ जिस परिवार में धार्मिकता न्याय और खुशी रहेगा आनंद रहेगा उस परिवार में आशीर्वादमும் செழித்தோங்கும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது यहां लिखा गया है बाइबल में कि उस परिवार में भी उस परिवार में जो भौतिक आशीर्वाद है वो बढ़ती हुई जाएगी அது என்னவென்று वो क्या है அடுத்த வாரத்தில் சொல்றேன் मैं अगले हफ्ते कहूंगा இப்போ ஏன் अब ये क्यों மனைவி புருஷன் மேல் அதிகாரம் செலுத்த கூடாது पति को अपनी पत्नी को पति के ऊपर अधिकार नहीं करना है என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது इस बात को क्यों बाइबल में कहा गया है எபேசியோ में 5வது அதிகாரத்தில் 5வது அத்தியாயம் में 23வது வசனம் 22வது வசனம் பாவிஸ்வா வச்சன் தேவிஸ்வா வச்சன் மனைவிகளே ஹே பத்னி கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல ஜிஸ் தரஸ்தே ஆப் பரமேஸ்வர் கி அதீன் ஹோதே ஹோ உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படுங்கள் இஸ் வயசே அப்னே பதி கே லிய அதீன் ஹோனா எந்த எதை ஈக்குவல் பண்ணியிருக்கிறாய் பரமேஸ்வர் ने इसे किसके समानता में कहा है ஆண்டவர் இயேசுவுக்கு கீழ்ப்படுறீங்களோ ஜிஸ் தரஸ்தே ஆப் பரமேஸ்வர் இயேசு மசி கி லிய அதீன் ஹோதே ஹோ அதே போல उसी तरह ஆண்டவருக்கு கீழ்ப்படுறது ஈக்குவலா பரமேஸ்வர் கி ஜிஸ் தரஸ்தே அதீன் ஹோதே ஹோ புருஷருக்கு கீழ்ப்படுவீங்க உங்களுக்கு அதீன் ஹோனா ஹே तब ऐसे है येशुவினுடைய ஸ்தானத்திலே येशु मसीह के स्थान में புருஷனை வைத்திருக்கிறார் परमेश्वर ने पति को रखा है அதை கீழ படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் उसके बाद नीचे पढ़ेंगे पता चलेगा 23வது வசனம் சொல்கிறது தேவிஸ்வா வசனம் கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறது போல जिस तरह से मसीही जो है कलीसिया के लिए सिर है पुरुषनुम पति जो है मनैवी के अपनी पत्नी का सिर बनकर है अवरे वह शरीरத்துக்கும் शरीर के लिए उद्धार करने वाला है ध्यान से सुनो 24வது வசனம் और 24வது इस वजह से सभையானது कलीसिया जो है கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல मसीह के लिए जैसे अधीन होती है மனைவிகளும் पत्नी जो है தங்கள் சொந்த புருஷர்களுக்கு अपने पति के लिए எந்த காரியத்திலேயும் हर चीज में கீழ்ப்படி अधीन होना है अल्लाह पूरी तो कर लेंगे तब इस बात को समझना है ये पुरुषन क्यों पति जो है पुरुषन எந்த ஸ்தானத்திலே கர்த்தர் வைத்திருக்கிறார் परमेश्वर ने पति को किस स्थान में रखा है இதை ஒரு மனைவி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இஸ் बात को एक पत्नी को समझना है அது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி इस बात को समझ के வேத வசனத்துக்கு ஏற்றார் போல பைபிள் के वचन के अनुसार ஒருவருக்கொருவர் மாற்றி கொண்டார் अपने आप को यदि बदल लेते हैं पुरुषனை पति को மனைவி के पति के पत्नी ஈக்குவலாக வைக்கவில்லை परमेश्वर ने पति को पत्नी के इक्वल में नहीं रखा தலையாக வைத்திருக்கிறார் परमेश्वर ने सिर के तौर में रखा है सिर नहीं है शरीर के लिए कोई लाभ नहीं जब सिर नहीं शरीर जो है मरा हुआ है उसी तरह कलीसिया और यीशु है कलीसिया के सिर हैं नाम अवड़े शरीर हम उसके शरीर हैं अपो तब सबई कलीसिया जो है अपने सिर के लिए अधीन होना है उसी तरह ही बहुत सारी चीजें हैं अब एक कलीसिया को किस तरह से पति को प्यार करना है वह भी बहुत मुख्य है ये भी बहुत मुख्य है अभी मैंने शुरू किया है अभी मैंने समाप्त नहीं किया अब मैंने बहुत सारी चीजें हैं बहुत लोगों के लिए आशीर्वाद रहेगा मेरे प्रिय परमेश्वर के लोगों परिवार जो है महिच्छि खुशी के साथ उसे रहना है संतोषम निरैंद ஒரு குடும்பமாய் आनंद के साथ परिवार बनकर समाधानम निरैंद ஒரு குடும்பமாய் समाधान के साथ बनकर இருக்கும் பொழுதுதான் जब रहेगा
தேவனுடைய நாமம் தப் பரமேஸ்வர கா நாம் மகிமைப்படும் மகிமா ஹோகி எல்லாரும் குறை உள்ளவர்கள் சபி லோக் கம் ஹே ஆனால் லேக்கின் நாம் வேதத்தை வாசித்து ஜப் ஹம் பைபிள் படதே ஹே நம் ஒவ்வொருருடைய பார்ட்ல ஹம் ஹர் ஏகே பாக் மே சரியாய் செயல்பட ஆரம்பித்து விட்டால் ஜப் ஹம் சஹி சே காம் கர்னே லக்தே ஹே தேவன் நமக்கு உதவி செய்வார் பரமேஸ்வர் ஹமாரி மதத் கரேங்கே என கர்மியானவரே மேரே பிரிய பரமேஸ்வர் கே லோகோ இந்த நாட்களிலே இந்த அந்தம் தினோமே இப்படிப்பட்ட குடும்பங்களை இஸ் தரக்கி பரிவாரோ கோ கர்த்தர் எழுப்பி பரமேஸ்வர் உட்டாகர் அவருடைய நாமத்தை உஸ்கே நாம் கே மகிமை परमेश्वर महिमा करेंगे हम जेबी के पोगा प्रार्थना करने वाले हैं நம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம் हम आंखों को बंद करेंगे प्रार्थना करेंगे ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு குடும்ப ஆசீர்வாதம் परमेश्वर इस प्रकार के एक परिवार के आशीर्वाद को परमेश्वर आप हमें देना ஜெபம் பண்ணுவோம் प्रार्थना करेंगे அன்புள்ள ஆண்டவரே பிரிய பிதா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இஸ் தரக் கி ஜிந்தகி இப்படிப்பட்ட ஒரு குடும்ப குடும்பத்தை இஸ் தரக் கி परिवार को நீரங்களுக்கு தருவதற்கு परमेश्वर आप हमें देने के लिए உண்மை உள்ளவராய் இருக்கிறீர் आप सच्चे हो ஒவ்வொரு குடும்பமும் हर एक परिवार சமாதானம் சந்தோஷம் நீதி நிறைந்ததாக तो हर एक परिवार को समाधान खुशी और नीति के साथ தெய்வீக அந்த பரலோக குடும்பமாக वह स्वर्गीय परिवार के तौर में ஒவ்வொருவரையும் மாற்ற हर एक को बदलना ஒவ்வொரு குடும்பத்தை மாற்ற हर एक परिवार को बदलना இதுமால் மட்டும் परमेश्वरी आपसे हो पाएगा மனிதர்களாகிய நாங்கள் பலவீனமானவர்கள் இன்சான் जो हम हैं हम निर्बल हैं உம்முடைய பலத்தை கொண்டு तुम्हारे बल को लेकर உம்முடைய வார்த்தையை கொண்டு तुम्हारे शब्द को लेकर எல்லாம் நடக்கும் सब कुछ होगा கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம் அனுகிரகம் करने के लिए प्रार्थना करते हैं यीशु मसीह के नाम में வேண்டிக்கொள்கிறோம் விண்டி करते हैं நல்ல பிதாவே அச்சே பிதா ஆமென் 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 आमेन हम எல்லாரும் இணைந்து என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லுவோம் सभी लोग मिलके कहेंगे हे मेरे मन धन्यवाद என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி हे मेरे मन धन्यवाद कर என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி हे मेरे मन परमेश्वर पवित्र नाम की स्तुति என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி हे मेरे मन परमेश्वर का धन्य कर अवश्य सगल उपकारங்களை மறவாதே उसके सारे उपकारों को ना भूलना आमेन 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 हमारे கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் हमारे प्रभु यीशु मसीह के अनुग्रह பிதாவாகிய தேவனுடைய அன்பும் पिता परमेश्वर का प्रेम பரிசுத்த ஆவியினுடைய அன்பினுடைய ஐக்கியம் சமாதானம் சந்தோஷமும் वह संगति समातान और खुशी கிறிஸ்துவின் வருகை மட்டும் मसीह के आगमन तक இன்றும் என்றும் आजकल சகல நாட்களிலும் सदा काल के लिए நம்மோடு இருப்பதாக हमारे साथ रहे आमेन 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 गॉड ब्लेस यू परमेश्वर तुम्हें आशीष करेंगे இந்த நாளில் ஒரு அனௌன்ஸ்மென்ட் இஸ் இன் மே பிக் அனௌன்ஸ்மென்ட் ஹே வெட்னஸ்டே பைபிள் ஸ்டடி हमें बुधवार को बाइबल स्टडी है 7 to 9 इवनिंग 7 से 9 बजे शाम को फ्राइडे फास्टिंग प्रेयर उसके बाद फ्राइडे को फास्टिंग प्रेयर है அன்பானவர்களே மேரே பிரியல் பரமேஷ்வர் கே லோகோ உபவாசம் இருந்து ஜெபிக்கணும் உபவாசம் में रह के प्रार्थना करना है சின்சியரா உண்மையா ஜெபிச்சா हम जब सच्चाई के साथ प्रार्थना करते हैं ஆண்டவர் ஜெபத்துக்கு பதில் பரமேஷ்வர் வாக்கை में उस प्रार्थना का जवाब देंगे வீட்டல தான் இருக்கும் घर में ही है யாரோ அசட்ட பண்ணலாம் किसी को इस बात को तुच्छ नहीं समझना है 10 மணிக்கு உபவாசம் உபவாசத்தோடு உபவாஸ் के साथ உட்கார்ந்து बैठकर அந்த நாளில் நாம் ஆண்டவரை நோக்கி ஒரு மனதா பார்க்க வேண்டும் एक जुट होकर प्रार्थना करना है அந்தரங்கத்தில் பார்க்கிற நம்முடைய பிதா ஜோ பரமேஸ்வர் ஜோ அந்தேரே மே देखते हैं வெள்ளி அரங்கமாய் நமக்கு பதில் தருவார் பரமேஸ்வர் பாஹரி ரூப் மே பிரகட் करेंगे எல்லா சின்ன பிள்ளையில இருந்து எல்லா உபாசந்த ஜெபிக்கணும் सभी लोग छोटे बच्चों से लेकर बड़ों तक सभी लोगों को जो है प्रार्थना करना संडे मॉर्निंग 10 ओ क्लॉक और आने वाले रविवार को सुबह 10 बजे நமக்கு கம்யூனியன் சர்க்கை आराधना हमारी आराधना है இதெல்லாம் பாருங்க ये सारी चीजें हैं நீங்க பாக்குறீங்க हाँ ये सब चीजों को आप देख रहे हैं संतोषम बहुत खुशी है इन फ्रेंड्स रिलेटिव्स எல்லாருக்கும் लिंक பண்ணுங்க और सारे फ्रेंड्स रिलेटिव सभी लोगों को भेजिएगा எல்லாரும் ஆண்டவர் सभी लोगों को அவங்களுக்கு நன்மை செய்யட்டும் परमेश्वर सभी लोगों के जीवन में परमेश्वर भलाई करे ஆண்டவர் நம்மை ஆசீர்வதி பாராக आशीष करेंगे இன்னும் கொஞ்ச நாள்ல லாக் டவுன் முடிஞ்சு சர்ச் எல்லாம் ஓபன் பண்ணுவோம் और कुछ समय में लॉकडाउन जब खत्म होगा तो चर्च हम फिर से खोलेंगे நீங்க எங்கேயும் உங்களுக்கு ஐக்கிய இல்லை என்றால் अगर आप किसी कलीसिया में दूसरी कलीसिया में नहीं जा रहे ஆண்டவரே எங்களோடு இணைந்து ஆராதிக்க விரும்பினால் यदि आप हमारे साथ मिलकर जुड़कर आराधना करना चाहेंगे எங்களோடு இணைந்து ஆராதனை பண்ணுங்க हमारे साथ मिलकर आराधना कर सकते हैं மூணு இடங்களை சோச்சுக்கு तीन जगह में हमारी कलीसिया है दारावी சைன்கோலிவடா பேலாபூர் பேலாபூர் எங்க இருந்தாலும் आप चाहे कहीं भी रहो உங்கள் பக்கம் எங்க இருக்கோ तुम जिस जगह में आ सकते हो जो तुम्हारे लिए नजदीक है அங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க वहां पर आके आप मिल सकते हैं स्क्रीन ले எங்க அட்ரஸ் எல்லாம் हमारे सारे एड्रेस हम प्ले करेंगे चर्च का जो एड्रेस है फोन नंबर எல்லாம் இருக்கு सारी जो डिटेल्स हैं உங்களுக்கு என்ன பிரேயர் பண்ணாலும் சொல்லுங்க நாங்க பிரேயர் பண்றதுக்கு ஆயத்தமா இருக்கறோம் अगर आप कुछ प्रार्थना करना चाहते हैं तो आप उसे बताइएगा हम जरूर आपके लिए प्रार्थना करेंगे உங்களை எங்கள் சபைகளுக்கு அன்போடு அழைக்கிறோம் आप सभी लोगों को हमारी कलीसिया में हम
आप सभी लोगों का हार्दिक स्वागत करते हैं। இதுவரை எங்கள் ப்ரோக்ராமை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் அகர் ஆப்னே அப் தக் ப்ரோக்ராம் கோ சப்ஸ்கிரைப் நஹீ கியா ஹை அவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் கரेंगे ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணே இந்த பண்ண வேணாம் அகர் ஆப் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் கர் சுகே ஹோ தோ ஆப் கோ கர்னே கி ஜரூரத் நஹீ ஹை எங்கள் ப்ரோக்ராம் டக் டக்னு வரும் உங்க ஆண்டர் உங்கள் அதன் மூலமா எங்களை ஆசீர்வதிப்பார் हमारी जो प्रोग्राम की नोटिफिकेशन आपको मिल जाएगी उसके द्वारा आप परमेश्वर आपको आशीष करेंगे कत्तर उंगले परमेश्वर आप सभी लोगों को आशीष करेंगे आमेन आमेन।